ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். என்னென்னு சொன்னால் நாங்கள் இன்றைய பார்க்க போகிறது எல்லாருமே பெரும்பாலும் உங்களோட ஃபோனுகளுக்கு சார்ஜ் போடுவீங்க. ஸோ அந்த வகையில் இந்த சார்ஜிங் சம்மந்தமான ஆப்ஸ் பற்றி தான் நான் இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப்ஸை பொறுத்தவரையில் இந்த ஆப்ஸ் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க் தரேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் ப்ளே ஸ்டோரில் இந்த ஆப்ஸ் இருக்குது. இந்த ஆப்ஸ் இந்த மாதிரி தான் இதில் இன்டர்ஃபேஸ் ஸ்டார்ட்டில் இருக்கும். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பாருங்கள், மேலே பேட்ரி எலாமெண்ட் சொல்லி இருக்குது. நீங்கள் அதை எலோவ் பண்ணி விடலாம். அப்படி உங்களுக்கு தேவையில்லை என்று சொன்னால் நீங்கள் அதை டிசேபிள் பண்ணி விடலாம். இது எலாம் லெவல், அதாவது உங்களோட சார்ஜிங் எத்தனை லெவலில் இருக்கக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக எலாம் அடிக்கணும்னு சொல்லி இருக்குது. ஸோ அந்த வகையில் நீங்கள் பேட்ரி எலாமை எனேபிள் பண்ணி விடுங்க. கீழே பாருங்கள், இது உங்களுக்கு பேட்டரியின் டெம்பரேச்சர் காட்டுது எவ்வளோ இருக்குன்னு சொல்லி. இது பேட்டரியில் வோல்டேஜ், மற்ற எவ்வளோ மெகா ஹெர்ட்ஸ் உங்களோட பேட்டரியின் கெப்பாசிட்டி, மற்ற உங்களோட பேட்டரியின் ஹெல்த்து, சகல விதமான இதுவும் காட்டும். இப்போ உங்களோட பேட்டரி சார்ஜில் இருக்குதா இல்லையா என்ற ஃபுல் டீட்டெயில்ஸும் காட்டு. அது மட்டும் இல்லை, இதில் பாருங்கள் பேட்டரி ஆப்டிமைசேஷன் சொல்லியிருக்கு. அதை எலோவ் பண்ணுங்கள். எலோவ் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் உங்களோட பேட்டரி ஒர்க் பண்ணுற எல்லாம் உங்களுக்கு இதில் ஷோ ஆகும். ஸோ அந்த வகையில் நாங்கள் இப்போ பாருங்கள், மேலே செட்டிங்குக்கு போகிறோம். செட்டிங்கு போய்ட்டு பாருங்கள், இதில் சில செட்டிங்கள் இருக்குது. அந்த வகையில் இதில் பாருங்கள், டூ நாட் டிஸ்டர்ப் பண்ண சொல்லி இருக்குது. உங்களுக்கு அது தேவைன்னு சொன்னால் நீங்கள் இந்த ஆப்ஷனை எனேபிள் பண்ணுங்கள். எனேபிள் பண்ணிவிட்டு அதில் ஸ்டார்ட் டைம், இன் டைம்னு சொல்லி இருக்குது. ஸோ அதை நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணி கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லை, பாருங்கள் எலாம் ரிப்பீட்னு சொல்லியிருக்கு. அதாவது நீங்கள் எலாம் எத்தனை தடவை உங்களுக்கு ரிப்பீட் ஆகணும்னு சொல்லி கேட்டிருக்கு. அதே மாதிரி ஸ்டாப் எலாம்னு சொல்லியிருக்காங்க. இது என்னென்னு சொன்னால், இப்போ உங்களுக்கு எலாம் நீங்கள் ஒரு பெர்சன்டேஜில் வச்சுட்டீங்க, எலாம் அடித்து கொண்டு இருக்குது. ஸோ அந்த வகையில் நீங்கள் அந்த எலாமை நிப்பாட்டணும்னு சொன்னால் உங்களோட சார்ஜர் பின் இருக்குது தானே, அதை நீங்கள் ரிமூவ் பண்ணி விட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட இந்த சார்ஜ் பண்ணுற எலாம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஆஃப் ஆகிடும். ஸோ அந்த சிஸ்டம் தான் இது. மற்ற ரிங்டோன்னு சொல்லிக்கலாம், இதில் எலோவ் பண்ணி விடுங்க. எலோவ் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உங்களோட எலாம் என்ன மாதிரி உங்களுக்கு ரிங்டோன் இருக்கணும்னு சொல்லி இதில் போய்ட்டு நீங்கள் செலக்ட் பண்ணி கொள்ளலாம். இல்லை நிறைய ரிங்டோன் உங்களுக்கு தந்திருக்காங்க. ஸோ அந்த வகையில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கொள்ளலாம். அடுத்த வைப்ரேஷன், இப்போ உங்களுக்கு எல்லாம் பண்ணும்போது வைப்ரேஷன் வேணுமா, அடுத்த டார்க் தீம், அதாவது டார்க் தீம் வேணுமா, உங்களுக்கு லைட் தீம் வேணுமா, இந்த மாதிரி இருக்குது. இப்போ டார்க் தீம்னு சொன்னால் நீங்கள் டார்க் தீமை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கொள்ளலாம். அப்படி தேவையில்லைன்னு சொன்னால் நீங்கள் நார்மலாகவே உங்களோட வயிற்றில் இருக்கிற அதே தீமையை யூஸ் பண்ணலாம். லாங்குவேஜை பொறுத்தவரையில் இவ்வளோ லாங்குவேஜ் தான் இதில் இருக்குது. ஸோ அந்த வேலையில் நாங்கள் இங்கிலீஷை சூஸ் பண்ணிக்கொள்ளலாம். மற்ற பேட்டரியோட கெப்பாசிட்டி எவ்வளோன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுது. இதில் அதாவது 4900 மெகாஹெர்ட்ஸ்னு சொல்லி காட்டுது. அடுத்த இப்போ நாங்கள் என்ன சொன்னோன்னா பார்க்க போனோம். இப்போ சார்ஜ் அடிக்கலாம். இப்போ நாங்கள் சார்ஜ் பின்னை கனெக்ட் பண்ணின உடனே எவ்வளோ நிமிஷம் அடுத்து சார்ஜ் ஆக போகுது, எத்தனை மணித்தியாலத்தில் ஃபுல் சார்ஜ் ஆகும், மற்ற ஃபாஸ்ட் சார்ஜ் மற்ற ஃபுல் சார்ஜ் ஒர்க் பண்ணுற வீதம் எல்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இதில் ஷோ ஆகும். பாருங்கள், அதில் ஃபுல் சார்ஜ்ன்ற பிளிங்க் ஆகி கொண்டு இருக்குது. பாருங்கள், பிளிங்க் ஆகிக்கொண்டே இருக்குது. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ. அதோட அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இதில் நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு ஷோ ஆகும். அதாவது நீங்கள் இப்போ சார்ஜர் பின்ன ரிமூவ் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் எல்லாருமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரையில் நன்றி, வணக்கம், பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.